ஓனர் பொண்டாட்டி வர வந்து ஒளிஞ்சுக்கோங்கடா. புரட்டாசி முடிய போகுது. என்னடி உன் புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கா? அது இருக்கட்டும், நீ ஏன் டல்லா இருக்க? அது ஒண்ணும் இல்லடி, காலையில எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை. ஏண்டி என்னடி ஆச்சு? நாளையில இருந்து நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு என் மாமியார் சொன்னுச்சு. நல்ல விஷயம் தானே, நீ என்ன சொன்ன? நாளையில இருந்து என்ன, இன்னில இருந்தே சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு சண்டையை போட்டு வந்துட்டேன். ஆட சண்டாளி, சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு சண்டையாடி. யாரா இது? இவதான் ஓனர் அம்மா. அப்போ நீ இல்லையா? அதுக்கு உங்க அப்பா ஒத்துக்கணுமே. எங்கடி ஓனர் காணோம்? அவன் எங்க போனா எனக்கு என்ன?